அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வந்து கெமிஸ்ட்ரி டாப்பிக்கில் பீரியாடிக் டேபிளை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? டென்ஸ் இன் மாடர்ன் பீரியாடிக் டேபிள். வேலன்ஸ் எலக்ட்ரான் அண்ட் வேலன்ஸ் செல். வேலன்ஸ் எலக்ட்ரான் present in outermost cell. வேலன்ஸ் எலக்ட்ரான் வந்து அவுட்டர் செல்லில் இருக்கிற எலக்ட்ரான் தான் வேலன்ஸ் எலக்ட்ரான் சொல்லுவாங்க. Across a period, valence electron increase from left to right. Valence cell is constant. Across a period வந்து valence electron வந்து increase from left to right. Valence cell வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். எக்ஸாம்பிள் பாருங்கள். சோடியம், மெக்னீசியம், அலுமினியம், சிலிக்கான் இந்த எலமெண்ட் கொடுத்துருக்காங்க. சோடியம் வந்து அணியன் வந்து 11. அதில் என்னென்ன செல்லில் எவ்வளோ எலக்ட்ரான் இருக்குன்னு பாருங்கள். கேயில் வந்து 2, எல்லில் வந்து 8, எம்மில் வந்து 1. அதுக்கடுத்து மெக்னீசியம் அட்டாமிக் நம்பர் வந்து 12. கே செல்லில் வந்து 2 இருக்கும், எல் செல்லில் வந்து 8 இருக்கும், எம் செல்லில் வந்து 2 இருக்கும். ஸோ அப்போ வேலன்ஸ் எலக்ட்ரான் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் அக்ராஸ் பீரியட். அப்போ அலுமினியம் வந்து அட்டாமிக் நம்பர் வந்து 13. கேஎல்எம் செல்லில் வந்து கேயில் வந்து 2 இருக்கும், எல்லில் வந்து 8 இருக்கும், எம்மில் வந்து 3 இருக்கும். அதுக்கடுத்து சிலிக்கான் அட்டாமிக் நம்பர் வந்து 14. கே செல்லில் 2 இருக்கும், எல் செல்லில் 8 இருக்கும், எம் செல்லில் 4 இருக்கும். அடுத்தது டவுன் த குரூப். அந்த பீரியாடிக் டேபிளில் குரூப் இருக்கு இல்லையா, சீரீஸ் இருக்கு இல்லையா, குரூப்லேருந்து கீழே வரும்போது வேலன்ஸ் எலக்ட்ரான் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். வேலன்ஸ் செல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். எக்ஸாம்பிள் பாருங்கள். பேரியம், மெக்னீசியம், கால்சியம். பேரியம் அட்டாமிக் நம்பர் வந்து 4. கே செல்லில் 2 இருக்கும், எல் செல்லில் 2 இருக்கும். ஏன்னா வேலன்ஸ் செல் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போஞ்சிடுறாங்க. மெக்னீசியத்தில் வந்து அட்டாமிக் நம்பர் வந்து 12. கேயில் 2 இருக்கும், எல்லில் 8 இருக்கும், எம்மில் வந்து 2 இருக்கும். கால்சியம் அட்டாமிக் நம்பர் வந்து 20. கே செல்லில் 2 இருக்கும், எல் செல்லில் 8 இருக்கும், எம் செல்லில் 8 இருக்கும், எண்ணில் வந்து 2 இருக்கும். அடுத்தது வேலன்சி. அக்ராஸ் எ பீரியட் வந்து வேலன்சி இன்க்ரீஸ் ஃப்ரம் டில் குரூப் 14 அண்ட் தென் டிக்ரீஸ் டில் குரூப் 18. அடுத்து வேலன்சி வந்து டவுன் த குரூப்பில் இந்த வேலன்சி வந்து ரிமைன்ஸ் கான்ஸ்டன்ட். சைஸ் ஆஃப் ஆட்டம் வந்து அக்ராஸ் எ பீரியட் வந்து சைஸ் ஆஃப் ஆட்டம் டிக்ரீஸ் ஃப்ரம் லெஃப்ட் டு ரைட். எக்ஸாம்பிள் சோடியம், மெக்னீசியம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சோடியம் அட்டாமிக் நம்பர் வந்து 11. கேஎல்எம் இதில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அடுத்து டவுன் த குரூப். As we go down, number of cell increases, so size of atom also increases. Example barium, magnesium, calcium. Fourth one, metallic character across the period. Metallic character வந்து across the periodல எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. Degrees from left to right. Down the groupல வந்து increases down the group. அடுத்து electropositivity. It is the ability of an atom to lose electron. If high, it is easy to lose electron. If electropositivity is low, it is difficult to lose electron across a period. As we move right, size of atom decreases, more attraction on electrons, so it is difficult to take electron negative. Electropositivity decreases from left to right. Down the group, as we move down in a group, size of atom increases, so less attraction on electrons, so it is easy to take electron negatives. Thus electropositivity decreases. Nature of oxides. Across the period, acidic nature of oxide increase from left to right. Down the group, it decreases down the group. Na2O, Al2O3, SiO2. Na2 வந்து பேசிக்கு,
Al2O SiO2 ambotinic, Fe4 O10 SO3 Cl2O7 இதெல்லாம் acidic. Metals normally forms basic oxides and are electropositive. Non-metals normally form acidic oxides and are electronegative. Chemical reactivity across the period line first decreases as it is more difficult to lose more electron negative, and then increases from left to right as it is easier to gain larger number of electron negative down the group. As we move down in a group, chemical reactivity increases for metals. Thank you.